இசை பேரரசு சன்மார்க்கத்தார்களை வள்ளலின் பாடலை கொண்டு எங்களை தாளாட்டிய தாய். மலையூர் சதாசிவம் என்ற பேருடல் மண்ணில் மறையக் கண்டேன். துக்கமும் தொண்டையை அடைத்தது. ஆனாலும் தொலைவில் ஒரு தூய வெள்ளை உடையோன் பேரொளியாய் நிற்கக் கண்டேன். அங்கு எழுவார் மேடையும் கண்டேன். அங்கு என் சாகா தலைவனின் மெல்லிய குரலும் கேட்கக் கண்டேன். சதாசிவா, எழுந்து வா, சன்மார்க்க பணி முடியவில்லை என்றது அக்கருணை குரல். நீ செய்த சன்மார்க்க பணி கொஞ்சமா நஞ்சமா? உன்னால் ஆனந்தமுற்றோர் கொஞ்சமா நஞ்சமா? சன்மார்க்க பணி சுமந்து நீ சென்ற பயணமும் கொஞ்சமா நஞ்சமா? உன் போன்றவரை எழுப்புதல் என் கடமை என்றோ என்றது. சன்மார்க்கம் வளர்த்தோரெல்லாம் என் கண்மணிகளும் அன்றோ? உண்மை கடவுள் எனக்களித்த வரத்தால் செத்தவர்கள் எழக்கண்டேன். அச்செங்கோலும் தாங்கி நிற்கின்றேன். எழுந்து வா சதாசிவா, என் சன்மார்க்க கண்மணியே, எழுந்து வா, இது என் ஆணை ஆணை என்றது அக்குரல். திடமான குரல் கேட்டேன். துக்கத்தில் தோய்ந்த என் மனம் திடம் பெற்றேன். சன்மார்க்கர் அனைவரும் திடம் பெற்றனர், பலம் பெற்றனர். இளமை பெற்று ஆனந்த கண்ணீருடன் அனைவரும் வியப்புடன் விழித்து பார்த்தோம். அக்குரலுக்கு சொந்தக்காரர் சாகா தலைவன் பேரரசன் பெரும் கருணையாளன் திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் எதிரில் நின்றார். மலையூர் சதாசிவம் என்ற பெயரின் அர்த்தம் புரியவில்லை எங்களுக்கு. புரிந்து கொண்டோம். இசை என்னும் மலையால் சன்மார்க்க சங்கத்தார்களை நினைத்தீர். அன்று கண்ணீர் மலையால் உடல் முழுவதும் நினைந்து நிற்கின்றோம் உங்கள் உயிர் பிரிந்த இன்று. ஆனாலும் துக்கம் தொலைத்தோம். நம் தலைவன் செத்தாரை எழுப்பும் செங்கோல் வைத்திருப்பவன், உலகோரை எழுப்பும் அவன் உங்களை எழுப்பாமலா வெற்று விடுவான் என்ற நம்பிக்கையில் வாழ்நாளில் வள்ளல் புகழ் பாடுவார்கள் பலர். வள்ளல் புகழ் பாடுவதையே வாழ்நாளாக்கி கொண்டீரே, எப்படி கைமாறு செய்வோம்? உங்களுக்கு மனம் பதைபதைக்கின்றது. ஆகின்ற செவடிக்கே ஆளானே, ஆடுகின்ற செவடிக்கே ஆளானே, மாளாத ஆக்கை பெற்றேன். கூடுகின்ற சன்மார்க்க சங்கத்தே, நடுவிருந்து குலாவுகின்றேன்.